வாழ்க்கை தத்துவம். பொருட்களை பயன்படுத்துங்கள், நேசிக்காதீர்கள். மனிதனை நேசியுங்கள், பயன்படுத்தாதீர்கள். சோகமாக இருக்கும்போது கூட சிரித்துக்கொண்டே இரு. உன் சிரிப்புக்காகவே உன்னை ஒருவர் நேசிக்கக்கூடும். வார்த்தைகளை சிதற விடாதே. பிறகு நீ வள்ளுவரானாலும் உன்னை யாரும் கவனிக்க மாட்டார்கள். உன் சோகங்களை கலைத்துவிட்டு உன் புன்னகையை கொண்டு எல்லாவற்றையும் விரட்டியடி. உன் முகம் மலரட்டும். வெற்றியை ஒருபோதும் தலைமேல் தூக்கி பெருமிதம் கொள்ளாதே. தோல்வியை ஒருபோதும் புறம் தள்ளி ஒதுக்கி விடாதே. கோபத்திற்கு இருக்கும் மரியாதை யாரும் புன்னகைக்கு கொடுப்பதில்லை. பேரின்பம் வேண்டாம், சிறு சிறு சந்தோஷங்கள் போதும் நம் வாழ்வை அனுபவித்து வாழ. வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உங்களுக்கான நிமிடங்களை ரசிக்க தவறாதீர்கள். இந்த நிமிடத்தில் வாழ்க்கை எவ்வளவு கடினமாக வேண்டுமானாலும் தெரியலாம். ஆனால் செய்வதற்கும் வெல்வதற்கும் ஒவ்வொரு நொடியும் ஏதேனும் ஒன்று இருந்து கொண்டே தான் இருக்கிறது. தொலைவின் தேடல்கள் எல்லாமே அருகில் இருந்தபோது தொலைக்கப்பட்டவையே. நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்பது இடங்களை பொறுத்து அமைவதில்லை, நம்மோடு பயணிக்கும் மனிதர்களை பொறுத்தே அமைகிறது. வென்றவனுக்கும் தோற்றவனுக்கும் வரலாறு உண்டு. வேடிக்கை பார்த்தவனுக்கும் விமர்சனம் செய்தவனுக்கும் ஒரு வரி கூட கிடையாது.